மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. மத்திய பிரதேசத்தில் இருமல் காய்ச்சலுக்கு சிகிச்சைக்காக கொடுக்கப்பட்ட கோல்ட்ரீஃப் இருமல் சிறப்பு உட்கொண்ட குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பால உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து இந்த சிறப்புல நச்சு ரசாயனம் டைஎத்திலின் கிளைகோல் கலந்திருப்பதாக சந்தேகமானது எழுந்திருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல இந்த மருந்தின் விற்பனைக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய மருந்து கடைகளில் இருக்கக்கூடிய இருப்புகளை சேகரித்து உற்பத்தியாளர்களின் காஞ்சிபுரம் தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய பொருட்கள் கட்டுப்படுத்தி இருக்கின்றனர். மத்திய பிரதேசத்தின் சிந்துவாரா மாவட்டத்தில் 1 முதல் 7 வயது வரையிலான குழந்தைகள் கடந்த ஒரு மாதத்தில் உயிரிழந்திருக்காங்க. அனைவரும் இருமல் மற்றும் காய்ச்சல் இருந்ததால் உள்ளூர் மருத்துவர்கள் கோல்ட்ரீஃப் சிறப்பை சிகிச்சைக்காக கொடுத்திருக்கின்றனர். ஆனால் சிகிச்சையின் போது அவர்களின் நிலைமை மோசமடைந்து சிறுநீரக செயலிழப்பால உயிரிழந்திருக்காங்க. பிரேத பரிசோதனையில அனைத்து குழந்தைகளின் சிறுநீரக திசுக்களிலும் டைஎத்திலின் கிளைகோல் என்ற ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ரசாயனம் சிறப்பில் கலந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. குழந்தைகளின் உடல் மாதிரிகள் புனேவில் இருக்கக்கூடிய தேசிய வைராலஜி ஆய்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதே சிறப்புடன் தொடர்புடைய மற்றொரு சம்பவமாக ராஜஸ்தானின் சிகார் மாவட்டத்தில் ஒரு குழந்தைகள் உயிரிழந்ததாகவும் தகவலானது வெளியாகி இருந்துச்சு. இந்த சிறப்பு காஞ்சிபுரம் மாவட்டம் சங்கராபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் பர்மா நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. உற்பத்தி தேதி பார்த்தீங்கன்னா மே 2025 முதல் காலாவதியான தேதி ஏப்ரல் 2027 என்பவற்றுடன் தொடர்புடையது. மத்திய பிரதேச உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரி தினேஷ்குமார் மௌரியா தமிழக மருந்து கட்டுப்பாட்டு ஆணையத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்தின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டதாகவும் உற்பத்தியாளர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை வச்சிருந்தார். இதையடுத்து தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை துணை இயக்குனர் எஸ். குருபாரதி தமிழகத்தில் கோல்ட்ரீஃப் சிறப்பின் விற்பனைக்கு உடனடி தடையும் விதிச்சிருந்தார். மருந்து ஆய்வாளர்கள் அனைத்து மருந்து கடைகளையும் சோதித்து இருப்பு சிறப்புகளை சேகரிக்க உத்தரவிட்டிருந்தாங்க. அதை அடுத்த உத்தரவு வரும் வரை இந்த தடையானது தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. மேலும் இதே நிறுவனத்தால் தயாரிக்கப்படக்கூடிய வேறு 4 வகை மருந்துகளின் மாதிரிகளும் சோதனைக்கு அனுப்பப்பட்டிருந்துச்சு. மத்திய சுகாதார அமைச்சகம் இந்த சம்பவம் தொடர்பாக பல துறைகளை உள்ளடக்கிய விசாரணையையும் தொடங்கியிருந்துச்சு. தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் நிபுணர்கள் மத்திய பிரதேசத்திற்கு அனுப்பப்பட்டு மருந்து தண்ணீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சிறப்பானது புதுச்சேரி, ஒடிசா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் விநியோகிக்கப்பட்டதால் அங்கு விற்பனைக்கும் தடையும் செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் இந்தியாவில் மருந்து தரத்திற்கான கட்டுப்பாட்டின் அத்தியாவசியத்தை மீண்டும் எடுத்து காட்டுகிறது. முன்னதாக 2023 உத்தரப்பிரதேசம், ஜம்மு போன்ற இடங்களில் சமமான நச்சு சிறப்பு சம்பவங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. விசாரணை முடிவுகள் வெளியாகும் வரைக்கும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மருந்துகளை அளிக்கும் முன் மருத்துவர்களின் உரிய ஆலோசனை கேட்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருந்தாங்க. இது தொடர்பாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் குழந்தைகள் குடித்த குடிநீர், குழந்தைகள் எடுத்துக்கொண்ட மருந்துகளின் மாதிரிகள், மருத்துவர்களின் பரிந்துரை கடிதம் உள்ளிட்டவற்றை வைத்து பல கட்ட ஆய்வுகளையும் மேற்கொண்டிருந்தாங்க. அப்போது குழந்தைகள் உயிரிழப்பிற்கு காரணம் குழந்தைகள் பயன்படுத்திய இருமல் மருந்து என விசாரணையில் தெரிய வந்திருந்துச்சு. சம்பந்தப்பட்ட இருமல் மருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கம்பெனியில் தயாரிக்கப்பட்டதும் தெரிய வந்துச்சு. இதைத் தொடர்ந்து மத்திய பிரதேச மாநில உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு துறை சார்பில் தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநருக்கு கடிதமானது எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிப்பு கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமிழக அரசிற்கு இருப்பதால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. எனவே சந்தேகத்திற்குரிய இருமல் மருந்தை தடை செய்ய வேண்டும் என மத்திய பிரதேச மாநில மருந்து கட்டுப்பாட்டுத்துறை சார்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்துச்சு. இதை தொடர்ந்து தான் சம்பந்தப்பட்ட இருமல் மருந்திற்கு கோல்ட்ரீஃப் தமிழ்நாட்டில் தடை விதிக்கணும் அப்படின்னு அறிவிப்பானது வெளியாக இருந்துச்சு. நவீன மருத்துவத்தில் பல்வேறு மருந்துகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றனர். நவீன ஆங்கில மருத்துவத்தால் பல்வேறு நோய்களுக்கு உடனடியாக தீர்வும் கிடைத்து வருகின்றனர். ஆனால்
இது தொடர்ந்தும் சில சமயங்கள்ல ஒரு சில தவறுகளால் எப்பொழுதாவது அரிதாக உயிரிழப்பு சம்பவங்கள் நடைபெறதான் வருகிறது. அந்த வகையில மத்திய பிரதேச மாநிலம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருமல் மருந்து குடித்து உடல்நல பாதிக்கப்பட்டு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்துச்சு.